ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஆல் இஸ் வெல் ராஜி. நான் உங்களுடன் உங்கள் தோழி ராஜி. நம்ம இன்னைக்கு தூதுவளை சூப் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணலாம், ஒரு நேச்சுரல் ரெமெடி ஃபார் கோல்ட் அண்ட் காஃப் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் அதை பர்ஃபெக்டாக அந்த சூப் எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்லித்தரப்போகிறேன். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னோடய சேனல் வந்து வெரி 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 ஹெல்த்தி, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விசிட் பண்ணி பாருங்கள். இப்போது தூதுவளை சூப் செய்ய போகிறதுக்கு முன்னாடி தூதுவளை பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நம்மளுடைய சீதோஷ்ண நிலைகள் சொல்கிறோம், பருவகால மாற்றங்கள். இது வரும்போது பார்த்திங்கன்னா, அதாவது மழையாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், கடும் வெயிலாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு சளி தொந்தரவுகள் தொத்திக்கிடும். இந்த சளி வந்து நம்மளை ஒரு வாட்டி வதைக்கக்கூடியது. இந்த தூதுவளை வந்து ஒரு நேச்சுரல் ரெமடின்னு சொல்லலாம். எதுக்கு? கோல்ட் அண்ட் காஃப்க்கு. நுரையீரலை பாதுகாக்கும் அருமருந்து, ஆஸ்துமா நோயை தீர்க்கும் முதல் மருந்து, இருமல், மூச்சிறைப்பு, சளி, மூக்கடைப்பு இதெல்லாம் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக வேலை செய்யும். வெறும் இலைதானே, இருமல் சளிக்கு மட்டும்தானா நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. உடலுக்கு வலுவை கொடுக்கக்கூடியது. கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. எலும்புகளையும் பற்களையும் வலிமைப்படுத்தும். உடலுக்கு அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. பொதுவாக பார்த்திங்கன்னா, இந்த வாதம் பித்தம் சார்ந்த நோய்களை தீர்க்கக்கூடியது இந்த தூதுவளை இலை. இந்த தூதுவளை இலையோட நம்ம மிளகும் சீரகமும் சேர்க்க போகிறோம். இந்த மிளகும் சீரகமுக்கும் ஒரு என்ன தன்மை இருக்குன்னு பார்த்திங்கன்னா, கபத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. இந்த தூதுவளை இலை வந்து மலத்தை இருக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தோ ஒரு வெண்ணெய் சேர்த்தோ பயன்படுத்த போகிறோம். அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன டிப்ஸ் தான், ஆனால் கண்டிப்பாக இதே மாதிரி தான் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தூதுவளை இலை மலத்தை இருக்கக்கூடியது. நம்ம வெண்ணெய் நெய் சேர்த்து செய்யும்போது மலத்தை இழக்கக்கூடியது. மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. அதனால் நிறைய மஞ்சள் சேர்த்து செய்ய போகிறோம். இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இந்த சூப் ரெசிப்பியை பர்ஃபெக்டாக நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு நேச்சுரல் ரெமெடி ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? தூதுவளை இலை வந்து ஒரு கை நிறைய இருக்குது. ஒரு 3 பேர் குடிக்கலாம். இந்த ஒரு நல்ல கை நிறையன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ எடுத்திங்கன்னா 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை நல்லா குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய பூண்டு, அதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது உப்பு, நெய் 1 ஸ்பூன் தேவைப்படும், மஞ்சள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மிளகு ஜீரகம் 2 லைட்டாக நம்மளுக்கு பொரிய விட்டு லைட்டாக வறுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ கொஞ்சோண்டி பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நெய் நல்லா உருகின உடனே நம்ம வந்து நெய்யோ இல்லைன்னா பட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது பூண்டை மட்டும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் இந்த 2ஐயும் போட்டு லைட்டாக வதக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அது கூட தூதுவளை இலைகள் அரைச்சதையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு 1 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான தண்ணீர் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 3 பேருக்குன்னா நீங்கள் 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பொதுவாக ஏன் இவ்வளோ மஞ்சள் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. மஞ்சள் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதிரி கோல்டுக்கு மெயினாக நம்ம மஞ்சள் நல்லாவே சேர்த்து குடிக்கலாம். உப்பு மட்டும் நம்ம கடைசியில் சூப்பு எப்போ இறக்குறோமோ அப்போ ஆட் பண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக கீரைகளுக்கு வந்து பொதுவாக லாஸ்ட்டு தான் உப்பு சேர்க்கணும்பாங்க. எந்த வகை கீரைனாலும் சரி, ஃபஸ்ட்டு சேர்க்குறத விட லாஸ்ட்டு நம்ம எப்போ குடிக்கிறோமோ அப்போ வெதுன்னு குடிக்கிறப்ப அதில் உப்பு கலந்து குடிங்க. இப்போது இந்த மிளகு ஜீரகத்தை நல்லா பொடி பண்ணி அந்த கஷாயத்தோடு சேர்த்து கொதிக்க விடலாம். பொதுவாகவே நம்ம தூதுவளை கீரை வந்து நம்மளுடைய இருமலுக்கு நேச்சுரல் மெடிசன். அது கூட சேர்ந்து இந்த மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் இதெல்லாம் சேரும்போது பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் மெயினாக யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோல்டுக்கு அவ்வளோ நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். இந்த தூதுவளை சூப்புங்கிறதே பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி,
மார்பு சளி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இந்த இருமல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அந்த இலையோட எசன்ஸ் எல்லாம் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதித்த உடனே நம்ம சூப்பை ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இந்த சால்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ சூப்பை கொஞ்சம் வெதுன்னு இருக்கும்போது குடித்தாதான் நல்லா பலன் தரும். ஆறுன பிறகு குடிக்கிறத விட எப்பயுமே ஒரு இளம் வெதுப்பான சூட்டில் குடிக்கணும். இப்போ சூப்பை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு. வாழ்க வளமுடன்.